Welcome to Happy Homes viewers. Velachery metro station ல இருந்து வெறும் 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய அதாவது மடிப்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு 6 யூனிட்ஸ் கொண்ட ஒரு அபார்ட்மெண்ட் பில்டிங்ல தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். இங்க இருக்கிற 3 BHK ஹவுஸ்ல தான் நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். 1344 ஸ்கொயர் ஃபீட் இது வெஸ்ட் ஃபேசிங். இந்த மாதிரி இங்க ரெண்டு வீடும் 2 BHK house 1022 ஸ்கொயர் ஃபீட்ல 2 BHK house வந்து ஒன்று இருக்கு. லிஃப்ட் ஃபெசிலிட்டி இருக்கு உங்களுக்கு. ஸோ இது மொத்தமாகவே நான் சொன்ன மாதிரி 6 யூனிட் தான். வழக்கம் போல இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த வீடை சுற்றி பார்த்துட்டு இந்த வீடை பற்றி இந்த 3 BHK ப்ளஸ் அந்த 2 BHK ஹவுஸ் இது ரெண்டுத்தை பற்றி நீங்கள் வாங்கணும்னு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இல்லை. அதாவது நீங்கள் வாங்கணும்னா என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமோ அத்தனை விஷயமும் இந்த வீடியோவில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடை சுற்றி பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சொன்னேன் இல்லையா, வெஸ்ட் ஃபேசிங். உங்களுக்கு லிஃப்ட் இங்கே இருக்குது. இந்த இடத்துல லிஃப்டில் இருந்து உங்களுக்கு டோர் மெயின் டோரில் ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, ஒரு குட்டி ஃபயர் ஏரியா மாதிரி. நீங்கள் அதை தாண்டி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக லிவிங் ரூமுக்குள்ளே வந்துடுவீங்க. அதாவது உங்களுடைய ஹாலுக்குள்ளே வந்துடுவீங்க. ஹாலில் வெளிச்சத்துக்கு உங்களுக்கு இந்த சைடு ஒரு பெரிய சைஸ் விண்டோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹால் தான். கிச்சன் பக்கத்தில் நீங்கள் இந்த சைடு இந்த சைடு நீங்கள் டைனிங் போட்டுக்கலாம். இங்கே உங்களுடைய விசிட்டர்ஸை மீட் பண்ணுற பிளேசஸை நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதனுடைய ஹேண்ட் ஓவர் வந்து ஆகஸ்ட் மாதம் 2022, அதாவது இந்த வருஷம். இப்போ நம்ம வந்து ஜூனில் இதை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு இதெல்லாம் கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுடைய கையில் ரெடி டு மூவ் இன் அப்பார்ட்மெண்ட்டாக உங்களுக்கு மாறிடும். ஸோ எஸ், கமிங் பேக் டு திஸ் ஹவுஸ். இந்த ஹாலில் இருக்கக்கூடிய ஆப்போசிட்டில் டோரை திறந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த இப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஹாலு. ஸோ இங்கே ஹாலில் இருந்து இந்த பக்கம் போனீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ ஃபஸ்ட்டு போய் கிச்சனை போய் பார்த்துட்டு அப்புறம் ஒரு பெட்ரூமாக வருவோம் குயிக்காக. கிச்சன் வந்து இந்த ஹாலில் இங்கே இருக்குது கிச்சன். ஸோ வாங்க. ஸோ இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் இது. உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த கிச்சனும் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அதாவது ஃப்ளோரிங் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த கிச்சனில் இங்கே வாங்கலாம், கிட்ட வந்து பார்ப்போம் வாங்கலாம். ஸோ இந்த கிச்சனில் நீங்கள் இப்படி உங்களுக்கு இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அழகாக ஒரு மாடலர் அந்த கிச்சன் செட்டப் பண்ணுவோம்ல, இந்த ஃபுல்லாக இங்கெல்லாம் அழகாக டோர் வச்சு மேலே ஓவர் ஹெட் ஸ்டோரேஜஸ் இதெல்லாம் உங்களுக்கு தேவையானது எல்லாம் நீங்கள் அழகாக இங்கே டோர்லாம் போட்டு லாஃப்ட்டில் நீங்கள் மேலே இருந்து போட்டுக்கலாம். அண்ட் முக்கியமாக இந்த ஹைரேஸ் பில்டிங்கில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த லாஃப்ட் வராது, அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுடைய டெக்னாலஜி அந்த மாதிரி. ஸோ இந்த பரனுக்கு அது செட் ஆகாது, அதனால் அது வரவே வராது. இந்த மாதிரி சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பரன் இருக்கும். ஸோ இந்த பரன் இங்கேயும் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து இந்த டைல்ஸ் இந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஓட்டினா க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த டைல்ஸ் வந்து இவங்க ஃபுல்லாக போட்டிருக்கிறாங்க. மெட்டல் சிங்க் வரதுக்கான ப்ரொவிஷன் அந்த கார்னரில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு விண்டோ வென்டிலேஷனுக்கு ப்ளஸ் இங்கே ஒரு விண்டோ வென்டிலேஷனுக்கு இருக்குது. நீங்கள் நல்லா அந்த எல் ஷேப் நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சன், அதாவது இந்த ஸ்லாப் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்குது. கம்ஃபர்டபுளாக இந்த கிச்சனை வந்து நீங்கள் வந்து குக் பண்ணலாம், பயன்படுத்தலாம், எல்லாம் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல இருந்து அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இதுக்கான இது இந்த கிச்சனுடைய சர்வீஸ் ஏரியா. உங்களுக்கு தனியாக வந்து நீங்கள் இங்கே வாஷிங் மிஷின் வைக்கிறது, இங்கேயும் ஒரு மெட்டல் சிங்க் வந்து வருது உங்களுக்கு. அதனால் நீங்கள் இங்கேயும் ஒரு விண்டோ இருக்குது. நீங்கள் கிச்சனில் பண்ண முடியாத பெரிய வாஷிங் திங்ஸ் எல்லாம் வந்து இந்த சர்வீஸ் ஏரியாவில் நீங்கள் அழகாக பண்ணிக்கலாம். இது கிச்சன். இப்போ போய் பெட்ரூம்ஸ் பார்ப்போம். இந்த வீடை பற்றி மேலும் விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ்க்கு ஒரு சின்ன மெசேஜ். உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வச்சுட்டு நீங்கள் அதுக்கு பையர் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஹாப்பி ஹோம்ஸ் தொடர்பு கொள்ளுங்கள். ஹாப்பி ஹோம்ஸ் உங்கள் ப்ராப்பர்ட்டிக்கான பையரை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்காமலோ. ஸோ ஹாப்பி ஹோம்ஸ்க்கு கால் பண்ணி உங்களுடைய ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் லேண்ட் வச்சு ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் வந்து பண்ணலாம், ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டலான்னு பெருசாக யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னர் அரௌண்ட் சென்னையில் தாராளமாக நீங்களும் ஹாப்பி ஹோம்ஸுக்கு கால் பண்ணுங்கள். கிச்சன்ல இருந்து அப்படியே வெளியில் வந்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு திஸ் மஸ்ட் பி த மாஸ்டர் பெட்ரூம். தெரில எனக்கு, இது நல்ல பெரிய பெட்ரூமாக இருக்குது இதை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த பெட்ரூமுக்குள்ளே போவோம் கம். ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கும் நான் நம்புறேன். தெரியல, நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஏன்னா இன்னும் நம்ம ஃபுல்லாக பார்க்கல, இப்போ உங்களோட தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறேன். மேலே வந்து ஃபுல்லாக வந்து பரன் கொடுத்துருக்குறாங்க. அங்கேயும் நான் சொன்ன மாதிரி இது வந்து ஹைரேஸ் பில்டிங்கில் இல்லாத ஒரு விஷயம். நல்ல ஒரு சைஸ் பெரிய சைஸ் ரூமு. இங்கே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஏரியா. இது நீங்கள் அழகாக வுட் ஒர்க் ஃபுல்லாக போட்டு அதை டோர் போட்டு கவர் பண்ணிக்கலாம். விண்டோ ரோட் ஃபேஸிங் சைடில் உங்களுக்கு ஒரு விண்டோ இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு விண்டோ இருக்குது, அதை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இதனுடைய டாய்லெட் பாத்ரூம். அவருக்கு ஒரு டீசென்ட் சைஸான ஒரு டாய்லெட் பாத்ரூம். நல்லா வந்து சீலிங் வரைக்கும் வந்து டைல்ஸ் போட்ட அந்த மாதிரி ஒரு ஃபினிஷ்டு செட்டப். ஸோ இது ஃபஸ்ட்டு பெட்ரூம் நம்ம பார்க்குறது. இப்போ போய் 2 பெட்ரூம் பாக்கி இருக்குல்ல, அதில் பார்ப்போம் ஒன் ஆஃப்டர் நாட் வாங்க. ஸோ அப்படியே இந்த ரூம்லேருந்து வந்தீங்கன்னா அந்த ரூம்லேருந்து அப்படியே வந்து இப்போ நம்ம இங்கேருந்து வந்தோம். கிச்சன்லேருந்து அப்படியே இங்கே போனோம், இந்த பெட்ரூமை பார்த்தோம். இந்த பெட்ரூம் தாண்டி வெளியில் வந்ததுக்கப்புறம் இன்னொரு பெட்ரூம்.
ஸோ இப்போ நம்ம அங்கே பார்த்த பெட்ரூம் மாதிரி இல்லை சைஸில், இது கொஞ்சம் அந்த சைஸ் சின்னது. பட் அதே மாதிரி அங்கே இருக்கிற மாதிரி இங்கே பரன் இருக்குது, லாஃப்ட் இருக்குது, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு இருக்குது. இங்கே வந்து ஒரு பெரிய சைஸு விண்டோ உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, வார்ட்ரோப் பிளேஸு, ஷெல்ஃப் இருக்குது, நீங்கள் டோர் போட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்ட்டு, அதாவது 3வது பெட்ரூம். இந்த ரூம்லேருந்து வெளியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க்கிங்காக சொல்கிறேன். இது இப்படி தான் நம்ம டோர் உள்ளே வந்தோம். வெஸ்ட் ஃபேஸிங்லேருந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம், 2வது பெரிய சைஸ் பெட்ரூம், அப்படியே கிச்சன். இந்த சைடு அதாவது நீங்கள் உள்ளே வந்ததுலேருந்து அப்படியே உங்களோட ரைட் சைடு திரும்பினீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது, ஒரு தனியாக ஒரு பிளேஸு, ஒரு ப்ரைவேட் ப்ளஸ் மாதிரி. இங்கே வந்து நீங்கள் பூஜை ரூமாக யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்பேஸை, இந்த கார்னரை. அதர்வைஸ் நீங்கள் எந்த பர்பஸ்க்கு வேணால் அதை யூஸ் பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பூஜா பர்பஸ்க்காக தான் இதை வந்து கட்டியிருக்காங்க. இதை தாண்டி அப்படியே உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த பெட்ரூம் உள்ள வாங்க. ஸோ இந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய 3வது பெட்ரூம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அதுதான் இந்த வீட்டில் இருக்கிறதுலே பெரிய பெட்ரூம். தட் மஸ்ட் பி த மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து வீட்டுடைய டோர்ல இருந்து வந்தோம்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய பெட்ரூம். இதுலயும் மற்ற எல்லா பெட்ரூம்லையும் பார்த்த ஃபீச்சர்ஸ், லாஃப்ட், ஷெல்ஃப், விண்டோஸ் இந்த பக்கம் வென்டிலேஷனுக்கு, ப்ளஸ் இதுவும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இங்கேயும் இருக்கு உங்களுக்கு. ஸோ 3 பெட்ரூம், 3 அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்கு. ஸோ இது பார்த்தோம். இப்போ நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், இந்த வீடை வாங்கணும்னா சில விஷயங்கள் உங்களுக்கு கிரிட்டிக்கலான விஷயம் இருக்கு, அதில் பல விஷயம் நம்ம பார்ப்போம். அதில் சில கிரிட்டிக்கலான விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு குயிக்காக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த வீடை வாங்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் மாதம் 22, அதாவது 2022 வருஷம் இது ஹேண்ட் ஓவர் ஆகுது. இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெட் பிரிக் யூஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஸோ வால்ஸ் எல்லாம் அது இருக்குது. மடிப்பாக்கத்தில் நம்ம இருக்கிறோம். வேலச்சேரி மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து வெறும் 500 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸு. இங்கே உங்களுக்கு ஸ்கூல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் ஸ்கூல்ஸ் நேராக அடிச்சிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. வி ஜஸ்ட் வாண்ட் டு மேக் திஸ் வீடியோ ஷார்ட். அதனால் நான் ஸ்கூல்ஸ்குள்ளே போய் அந்த லிஸ்ட்டை வந்து சொல்கிறதுக்கு விரும்பலை, டைமை கன்சிடர் பண்ணி. ஸோ அதை தாண்டி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குயிக் ரீகேப்பாக உங்களுக்கு சைஸ் வந்து 1344 இந்த அப்பார்ட்மெண்ட்டோடைய சைஸு. அரௌண்ட் 85% கிட்ட உங்களுக்கு வந்து மோரலஸ் 85% உங்களுக்கு கார்பெட் ஏரியா வருது. ஸோ விச் இஸ் ஒரு ஜாஸ்தியான கார்பெட் ஏரியா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து 3 BHK ஹவுஸ். இதில் இருக்கிறது 2 BHK பார்த்தீங்கன்னா 1022 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK ஹவுஸ் இருக்குது. அது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஸோ 3 BHK 2 3 BHK வெஸ்ட் ஃபேஸிங்கும், ஒரே ஒரு 2 BHK செகண்ட் ஃப்ளோர்லையும். ஸோ இந்த வீடோடைய ஹேண்ட் ஓவர் வந்து ஆகஸ்ட் மாதம் 22, அதாவது 2022 வந்து இந்த இப்போ நம்ம ஜூனில் இருக்கிறோம், 4 மாதத்தில் இது வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெட் பிரிக் யூஸ் பண்ணி உங்களுக்கு இந்த பில்டிங் ஃபுல்லாகவே கட்டியிருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கான ஸ்கூல்ஸுக்கு மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது பக்கத்துலேயே பொன் வித்யாசிரம் ஸ்கூலு, சன்சைன் ஸ்கூல் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வந்து அப்படி கூகுளில் வந்து ஸ்கூல்ஸ் நியர் மீ அப்படின்னு அடிச்சிங்கன்னா டக்கு நிறைய ஸ்கூல்ஸ் ஓப்பன் ஆகுது. டைமுக்காக, அதாவது டைம் ஜாஸ்தி வேணான்றதுக்காக நான் அந்த பார்ட்டுக்குள்ளே போல. டிஸ்டன்ஸுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இருக்கிறது மடிப்பாக்கத்தில் வேலச்சேரி மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இருக்கோம். அதாவது வேலச்சேரி பிரிட்ஜு உங்களுக்கு தெரியும்னா, வளைவாக போவோமே அந்த பிரிட்ஜு தெரியும்னா, அங்கேருந்து வெறும் 500 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். நீங்கள் இந்த ஏரியாவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா திஸ் வுட் பி த பெஸ்ட் ஆப்ஷன். 1344 ஸ்கொயர் ஃபீட் உள்ள 3 BHK ஹவுஸ். இந்த வீடியோட ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இதே அபார்ட்மெண்ட்டில் 2 BHK ஹவுஸும் ஒன்று இருக்குது. 2 3 BHK, ஒரு 2 BHK ஹவுஸ் இருக்குது. ஸோ குயிக்காக இதனுடைய விலை பார்த்தீங்க அப்படி இன்னும் ஒரு ப்ளஸ் ஒன்று இருக்குது. விலைக்கு முன்னாடி நான் அது உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து 85% உங்களுக்கு வந்து கார்பெட் ஏரியா வரும். 1344 சொன்னாலே அதில் 85% உங்களுக்கு வந்து கார்பெட் ஏரியா வரும். ஸோ இந்த வீட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் இன்க்ளூசிவ் ப்ரைஸ், அதாவது இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷனோட கார் பார்க்கிங்கும் உங்களுக்கு ஒன்று இருக்குது, ட்ரைனேஜ், மெட்ரோ அதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து ஃபைனலாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆஸ்கிங் ப்ரைஸு எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா 99 lakhs. ஸோ இது ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ். நீங்கள் வந்து நான் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு வேலச்சேரி மெட்ரோலேருந்து டிஸ்டன்ஸ் நீங்களே செக் பண்ணிவிட்டு இந்த ஏரியாவிலலாம் சுற்றி பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் இந்த 99 lakhsல இருந்தும் நீங்கள் ஃபர்தராக டவுனாக எவ்வளோ உங்களுடைய திறமை இருக்கோ அதை பயன்படுத்தி நீங்கள் விலையை குறைச்சி இந்த வீடை உங்கள் சொந்த வீடாக ஆக்கிக்கலாம். இதுக்கு மேலே அது போகாது. ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்த ஒரு ப்ரைஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 99 lakhsன்றது இந்த வீட்டோடைய ப்ரைஸு, இந்த வீட்டோடைய பார்க்கிங்கோடைய ப்ரைஸு, இந்த வீட்டோடைய சம்மந்தமான எல்லாத்தோடைய ப்ரைஸு ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷனும் ப்ரைஸு, அதாவது நீங்கள் வீடு உங்கள் வீட்டுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுவீங்களா உங்கள் பேருக்கு, அந்த சேர்த்து நான் 99 lakhs சொல்லியிருக்கேன். நீங்கள் அதில் இருந்தும் வந்து எவ்வளோ முடியுமோ கம்மி பண்ணி வாங்கலாம். ஒருவேளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த ஏரியாவில் மடிப்பாக்கம் வேலச்சேரி ஏரியாவில் வந்து ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய பசங்க ஸ்கூல் அங்கே இருக்குது, இவங்க இங்கே வேலை செய்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா,
அப்படி தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ணலாம் இந்த வீடியோட லிங்கை ஷேர் பண்ணி விடுறது மூலியமாக. ஸோ அந்த மாதிரி யாரும் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோட லிங்கை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு சூப்பரான ஒரு ஹெல்ப்பை வந்து செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா நீங்கள் எங்ககிட்ட தாராளமாக கேட்கலாம். ப்ளஸ் இல்லைனா நீங்கள் நேராக இங்கே வந்து உங்களோட ஃபேமிலியோட இந்த இடத்த பார்த்துட்டு இந்த வீடை வாங்குறதுக்கான முடிவு பண்ணலாம். 6 வீட்டில் 3 வீடு ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற டைமில் 3 தான் இருக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரமாக இங்கே வந்து இந்த வீட்டை இருந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் சேஃபாக இருக்கும்.